இன்னைக்கு பழைய இரும்பில் நம்மளுக்கு திங்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் கிடச்சிச்சு. 2 பவர் பேங்க்கு கிடச்சிச்சு. ஒரு பேர் தெரியாத ஹெட்செட்டும் இன்னொன்று பேர் சொல்லாமல் தர ஹெட்செட்டும் கிடச்சிச்சு. 2020 ரிலீஸ் ஆன சாம்சங் லெவல் U2 மாடல் தான் இது. பார்க்கறதுக்கு நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. இதுக்கு அப்போவே C டைப் சார்ஜ் பண்ணி கொடுத்து வச்சுருக்காங்க. இதுக்கு சார்ஜ் போடலாம், சார்ஜ் போட்டால் சார்ஜ் ஏறுது. சாம்சங் தான் எத்தனை வருஷம் ஆனாலும் அதோட இது குறையாது. இந்த ஹெட்செட் பிஞ்சு போயிருக்கு போல். அது யாருக்கானவே கலர் டேப் வச்சு சுற்றி வச்சுக்கோங்க. அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வேறு டேப் போட்டு ஒட்டிடலாம். இது 2 துண்டாக தான் கட் ஆகிருக்குன்னு நினச்சேன். ஆனால் 3 துண்டாக கட் ஆகிருக்கு. ஆனால் நல்ல வேலை ஒயருக்கு எதுவும் டேமேஜ் ஆகலை. ஒரு சைடு தான் கட் ஆகிருக்கும் போது 2 சைடும் கட் ஆகிட்டு இருக்குது. இதுக்கு நம்ம இன்சுலேஷன் டேப் தான் போனதுக்காக நம்ம 10 ரூபா கொடுத்து புது டேப் வாங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம ஹெட்செட்டு மேலே வச்சு பிஞ்சுக்கிற இடத்துல டேப் சுற்றிடலாம். நம்ம பிளாக் கலர் வாங்கிக்கிறது மேலே ஆச்சா கூட தெரியாதனால தான் 2 சைடு நல்லா டேப் போட்டிடலாம். இதுக்கு டேப்பெல்லாம் ஆச்சு முடிச்சிட்டு அப்புறம் ஆன் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்தா நல்லா வந்துச்சு. இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் நம்மளை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. உங்களுக்கும் யூஸ் ஆகும்.